ஹலோ வியூவர்ஸ், இது நம்ம சேனல் அழகும் ஆரோக்கியமும். இன்னைக்கு நம்ம கிச்சன்ல இருக்க ஒரு 3 திங்ஸை மட்டும் யூஸ் பண்ணி நம்ம சளி இருமலை எப்படி சரி செய்யலாங்கிற ஒரு மருந்தை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணுங்க. அப்பதான் நான் எப்பெல்லாம் வீடியோ அப்லோட் பண்றேனோ அப்பெல்லாம் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வந்துட்டே இருக்கலாம். இப்போ இருமலை சரி செய்வதற்கான மருந்து எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபர்ஸ்ட் தேன் எடுத்துக்கங்க. தேன் சாதாரணமா ஸ்டோர்ல கிடைக்கிற தேன்லாம் வாங்காம நல்ல நாட்டு தேன் எங்க கிடைக்குதோ அதை பார்த்து வாங்கிக்கோங்க. அதை வச்சு நம்ம செய்யற மருந்து தான் நல்ல எஃபெக்டிவாவும் இருக்கும், நம்மளுக்கு நல்ல பலனும் தரும். நெக்ஸ்ட் ஏலக்காய், அப்புறம் சுக்கு. 1 ஸ்பூன் தேன் எடுத்துக்கோங்க. அதோட 1/2 டீஸ்பூன் ஏலக்காய் பவுடர், ஒரு 3 பிஞ்ச் சுக்கு பவுடர். இந்த 3 திங்ஸையும் எடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணி இந்த மருந்தை தான் நம்ம டெய்லி கண்டினியூஸா மார்னிங்கும் ஈவினிங்கும் ஒரு 3 டேஸ் சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா உங்க சளி மற்றும் இருமல் உங்களை விட்டு காணாம போறதை நீங்களே பார்க்கலாம். இந்த மருந்தை யூஸ் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி இருந்ததுங்கிறத உங்க ஃபீட்பேக்கை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த மருந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு ஒரு லைக் பண்ணுங்க, உங்க ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தேங்க்யூ.